கோமாளில நீங்க டைரக்டர், லவ் டுடேல டைரக்டர் பிளஸ் ஆக்டர், இன் டிராகன் யூர் அன் ஆக்டர், LIK யூர் அன் ஆக்டர். வாட் இஸ் திஸ் கிராஃப்? நீங்க எப்படி பாக்குறீங்க பிஆரோட கிராஃப்? என்ன மாதிரி நீங்க வந்து when this question was asked to you, you said எனக்கு அந்த மொமெண்ட்ல எது சரின்னு தோணுதோ அது பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. பட் தட்ஸ் கொஞ்சம் டூ வேக்ல. யூ மஸ்ட் ஹேவ் அ பிளான். Yeah, I have a short plan, sir. இப்போதைக்கு அடுத்த என்ன இதுக்கு அப்படின்றது நான் ஒரு 3 இயர்ஸ்க்கு ஒரு பிளான் போடலாம். 30 இயர்ஸ்க்கு போடும்போது எப்படி இருந்தாலும் அந்த பிளான், ஏன்னா போன 10 வருஷத்துக்கே இங்க இருப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கல. அடுத்த 10 வருஷத்துல எங்க இருப்பேன்றது தெரியாது. ஸோ ஒரு ஷார்ட்டர் பிளான்ஸ் ஆர் தேர். The first shorter plan is to act in 3 films in the Dragon, LIK and Maitri Productionsல ஒரு படம் பண்றேன், ஒரு புது டைரக்டர். அந்த படத்துல ஆக்ட் பண்ணுறது சார். இது வரைக்கும் ஃபிக்ஸ்டு. இதுக்கு மேலே நான் வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங் கதை நடிக்கிறதுக்கு வந்துச்சுன்னா ஐ வில் கோ அண்ட் ஆக்ட்.